Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. Narayanam Namaskritam Naram Jevo Narotamam Devim Saraswati Vyasam Tato Jaye Udiraye Nashtaprayeshu Abhadreshu Nityam Bhagavata Sevaya Bhagavati Uttama Shloke Bhakti Bhavati Naistuki. Hare Krishna. So Om Namo Bhagavate Vasudevaya. அப்படின்னா அப்படி சொல்லுங்க. வாசுதேவருக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். ஓகே, வாசுதேவர் கரெக்ட். நமோ ரெண்டு கரெக்ட். சோ வாசுதேவர் கரெக்ட், நமோ கரெக்ட். அந்த ரெண்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவா. ஓம் நமோ அண்ட் வாசுதேவா கரெக்டா சொல்லிட்டீங்க. வாசுதேவர் நமோ. ஓம்காரம் எந்த இதுக்கு முன்னாடியும் ஓம்ங்கிறது சேர்க்கணும். அந்த ஓம்காரம். அப்புறம் நமோனா எவர் இல்ல, நமோ நமஸ்காரம் எப்படி வேணா சொல்லலாம். நமோ பேரு வணங்குகிறேன் அர்த்தம். நமோனா வணங்குகிறேன், அவரை வணங்குகிறேன். நடுவுல ஒரு வேர்டு ஃபில் பண்ணுங்க. பகவதே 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 பகவான் பகவான் பகவான். பர்ஃபெக்ட். ஓம் ஓம்ன்றது வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாமே ஓம்காரம் அதுலதான் ஆரம்பிக்கும். அது வந்து ஜோதி, அந்த ஆடியோ ரைட், அந்த சவுண்ட் வைப்ரேஷனை குறிக்குது. பிரம்ம ஜோதி லெவல்ல ஓம்ன்றது. ஓம் நமோ என்றது வந்து நான் நமஸ்காரம் பண்றேன் பகவான் என்றவரை. அதாவது பகவான் என்றவர் வந்து யாரு? 6 ஒப்புலன்ஸ் வச்சிருக்கிற கிருஷ்ணர். அறிவு செல்வம் புகழ் சொல்லி யாராவது கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாதுன்றதால வாசுதேவான் ஸ்பெசிபிக்கா சொல்றாங்க அந்த பேரோட. சோ இதுக்கு மேல கன்ஃபியூஷன் இருக்கவே இருக்காது. வாசு தேவா அதுக்கு அர்த்தம் என்ன? வசுதேவருக்கு பிறந்தவர். ஓகே, வெரி குட். இன்னொரு அர்த்தம் அனைவருக்கும் தலைவர்ங்கிற தேவான்றது ஹை பொசிஷன்ல இருக்கிறவங்க பரமபுருஷ பகவான். ஓகே, இன்னொன்னு வாசுதேவாக்கு வசு வசிக்கும் இடம் ரைட், தேவர் ரைட், மனதில் வசிப்பவர். வசுக்கள் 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 இல்ல, மனதில் வசிக்கும் மனதும் வசிக்கும் அந்த அர்த்தம். சரிங்களா? அது இன்னொரு அர்த்தம். அதான் உங்களுக்கு சொல்லிட்டு இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். எல்லாரும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1.13.15 நம்ம எல்லாம் பெரட்டுற ஹரே கிருஷ்ணாக்கே ஓடி வந்துருவாங்க. கிருஷ்ணா, ஐயோ நீங்க பண்ற பேசுறதுக்கு பதில் நானே வந்துருப்பா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்து உட்கார்ந்துருக்காரு நம்ம கூட. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 13:15 மாதாஜி. PDF பண்ணுங்க. PDF ஷேர் பண்ணுங்க. கோர்ஸ் பண்ணலையா? சோ சாரி, ஒரே ஒரு செகண்ட். நோ ப்ராப்ளம் மாதாஜி. மாதாஜி, இன்னைக்கு கிருஷ்ணா புக் ரீடிங் யாருங்க மாதாஜி எடுக்கிறாங்க? இன்னைக்கு கிருஷ்ணா புக் ரீடிங் இன்னைக்கு பிரேமா மாதாஜி தான் எடுப்பாங்க. பட் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து நான் என்ன பண்றேன்னா, நாங்க சைத்தன்யா எல்லாரும் முடிச்சிடுவோம் இல்லையா, அதே ஸ்டைல் ஃபாலோ பண்ணலாம்னு பிளான் போட்டிருக்கேன். நீங்க ஐடியா நானே கேட்கணும்னு. தேங்க்யூ மாதாஜி, கரெக்டா சொல்லிட்டீங்க. என்ன நினைச்சேன்னா, நிறைய பேருக்கு நிறைய டீச்சர்ஸும் தெரியுது, பிடிக்குது. சோ அதனால நான் என்ன நினைச்சேன்னா, இந்த டீச்சர்ஸ்க்கே ரவுண்ட்ஸ் கொடுக்கலாம்னு. எல்லா டீச்சர்ஸ் இன்க்ளூடிங் எல்லாருக்குமே வந்து கொடுத்தா நீங்க வந்து நிறைய டீச்சர்ஸோட ஸ்டைல் உங்களுக்கு தெரியும். இவங்க ஒருத்தரே எடுத்தா ஒரே ஸ்டைல்ல இருக்கும். சைத்தன்ய கிளாஸ்ல எல்லா டீச்சரும் வர மாதிரி வர போறாங்க. அதே மாதிரிதான் பிளான் போட்டுட்டு இருக்கேன். நான் 3 வாரமா என்ன டைம் நடக்கவே இல்ல மாதாஜி. 7 o'clock. சாரி மாதாஜி. ஓகே மாதாஜி 7 கா டைம் என்ன? 5 டைம் மாதாஜி. எப்பவுமே 5க்கு தான். இன்னைக்கு சொல்லிருக்கலாம் எனக்கு. சரி, நான் யாருமே எடுக்கலன்னா இன்னைக்கு எந்த சாப்டர்ல இருந்துன்னு தெரியுமா? குறிச்சு வச்சிருக்கோம் மாதாஜி. சாப்டர் நம்பர் ஒண்டி எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்ல இங்க சாட்ல போடுங்க. அப்படி இருந்தா யாருமே எடுக்கலன்னா நான் வந்துடுறேன். இன்னைக்கு 5 o'clock மீட் பண்ணலாம். 4:45 மாதாஜி, நாட் 5 o'clock. எஸ், நீங்க 4:45 என்டர் பண்ணி முடிச்சீங்கன்னா நான் 5க்கு வந்துருவேன். எப்பவுமே 4:45 தான் மாதாஜி. அதான் நீங்க 4:45 எல்லாரும் லாகின் பண்ணி கதை பேசிட்டு இருந்தீங்க வச்சுக்கோங்களேன். நான் 5 மணிக்கு வருவேன். ஓகே உங்களுக்கு? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 1.13.15 ஹரே கிருஷ்ணா. அபிப்ராதார்ய மாதண்டம் யதாவத் அக்ககாரிஷு யாவத் தாதார சுத்ராத்மாம் சாபதர்ஷா சதம் யமஹ. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வாசிக்காதவங்க வாசிக்கட்டும் மாதாஜி. நேத்து ஃபீல் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க சாண்டிங் ஒரு இன்ட்ரோடியூஸ் பண்ணிடுங்க. சாண்டிங் ஒண்டி பண்ணிடுங்க. சினோனிம்ஸ்ல இருந்து வாசிப்பாங்க. ஓகே மாதாஜி. அபிப்ரத்தர்யமாதண்டம் யதாத்வத்தகாரிஷு யாவத்ததாதர சூத்ரத்வம் சாபாத் வர்ஷச்சதம் யமாக. மாதாஜி எங்க கத்துக்கிறீங்க நீங்க? யார் மாதாஜி? இல்ல நல்லா சாண்ட் பண்றீங்க. நானும் கத்துக்கலாம். நானு இவங்க நம்ம லலிதா கண்ணன் மாதாஜி கிட்ட இருந்து தான் கத்துக்கிறேன். வேற யாருகிட்ட இல்ல. அவங்கதான் சொல்லிட்டாங்க. சரி, லலிதா கண்ணன் மாதாஜி எனக்கு சொல்லியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, அப்படி சொல்லாதீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உஷா பாஸ்கரன் மாதாஜி கொஞ்ச நாள் கிளாஸ் எடுத்தாங்கல்ல மாதாஜி? யாரு? உஷா பாஸ்கரன் மாதாஜி. ஓ, அவங்க சொல்லி கொடுத்தாங்களா? ஓகே. இல்ல மாதாஜி, அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு 4 பேரை ஸ்லோகம் வாசிக்க வைப்பாங்க. ஓ, படிக்கலன்ற ஃபீல் ஆகாம இருக்கிறதுக்காக ஒரு 4 பேரை சொல்லிடுவாங்க. இந்த 4 பேர் ஸ்லோகம் வாசிங்க, நீங்க வந்து பர்பட் படிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்க அந்த மாதிரி பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. சின்னனம் உஷா மாதாஜிக்கு நான் ஸ்லோகம் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓ, வெரி நைஸ், வெரி நைஸ். தேங்க்யூ சோ மச். அதே மாதிரி சங்கீதா மாதாஜி கிளாஸ் எடுக்க போறாங்க 7 PM யூத். யாராவது ஸ்லோகம் எடுக்கணும்னா அவங்க கிட்ட கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க. அடுத்த பேட்ச். ஓகே மாதாஜி. சேர்த்துக்கலாமா மாதாஜி? அவங்களோட சேர்த்து நீங்க கோஆர்டினேட் பண்ணலாம் அட்மினா. இல்ல உங்க கிளாஸோட சேர்ந்துக்கலாமா? என்னோட கிளாஸ் எனக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இந்த தாராளமா வாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எந்த வந்து இங்கிலீஷ் தான், தமிழ் எடுக்க மாட்டேன். எந்த வந்து மாதாஜி வெறும் பர்ஃபெக்ட்டா படிக்க சொல்லுவாங்க. ஸ்லோகம் இங்கிலீஷ்ல நான் வரேன் மாதாஜி. இங்கிலீஷ்க்கு வரேன் மாதாஜி. மோஸ்ட் வெல்கம். அது நான் கன்ஃபார்ம் பண்றேன். இந்த யூத் இருந்துச்சுன்னா 3 PM சொல்றேன். இல்லனா இந்த அட்வான்ஸ் கிளாஸ் மண்டே டியூஸ்டே மார்னிங் 6 AM, அப்புறம் வந்து சாட்டர்டே சண்டே ஈவினிங் 8 PM. மார்னிங் பாகவன் யூத் அட்வான்ஸ் கிளாஸ்க்கு எங்களுக்கு இது வேணுங்க மாதாஜி, லிங்க் வேணுங்க மாதாஜி. ஆமா, நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க, மறந்துட்டேன். நான் அனுப்புறேன், ஷூரா அனுப்புறேன். இன்னைக்கு அனுப்பிச்சிட்டேன் கையோட. யூத் அட்வான்ஸ் வந்து பாகவதம் கிளாஸ்க்கே லிங்க் வரல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாகவதம் கிளாஸ்க்கு டெய்லி லிங்க் எல்லாம் அனுப்ப மாட்டோம். இது டெய்லி கிளாஸ் 6 மணிக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யூத் வந்து ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே 5:30 to 6:30 லிங்க் நான் இதுலயே வந்து சொல்லியிருந்தேன். என்னோட லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு உஷான் போட்டிருக்கோம் அப்படின்னு. அந்த லிங்க் தான் அது. பட் இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்கல்ல ஃபர்ஸ்ட்? இல்ல, முடிச்சு இது பண்ணிட்டோமே, நாங்க ஆரம்பிச்சிட்டோமே. ஓ, அட்வான்ஸ் லெவல் 1 லெவல் 2 சொல்றீங்க? அட்வான்ஸ். ஆமா, நெக்ஸ்ட் வீக்ல இருந்து 7 PM யூத் தமிழ். நான் என்ன பண்றேன்னா மாதாஜி, எல்லா டீச்சர்ஸோட அந்த லிங்க் ஷேர் பண்றேன். எந்த டீச்சர் எந்த பேட்ச் எடுக்கறாங்கன்ற ஷேர் அந்த ஒரு பேப்பர் கிரியேட் பண்ண சொல்லிட்டு ஒன் டே வெயிட் பண்ணுங்க. காயத்ரி கிரியேட் பண்ண சொல்லிட்டு அதை நான் குரூப்ல தனேஸ்வரி மேம் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அவங்க ப்ராப்ளமே இருக்காது அவங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். சோ யாரெல்லாம் விரும்புறீங்களோ அந்த டைம் அந்த டீச்சர் லாகின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே மாதாஜி, thank you. 3 o'clock adultsம் நான் எடுத்துட்டு இருக்கேன். நான் இப்போ நெக்ஸ்ட் வீக்ல இருந்து சுகன்யா மாதாஜி வர முடியாதுன்றதுனால 3 PM adultsம் 7 PM தமிழ் யூத்தும் எடுத்துட்டு இருக்கேன். லிங்க் வேணுங்க மாதாஜி அதுக்கெல்லாம். அதான் நேத்து வந்து இங்கிலீஷ்க்கு வந்து அமைச்சிருந்தாரு. பிரபுஜி பேர் மறந்துட்டேன் நானு. அவர் வந்து எல்லாத்துமே இங்கிலீஷ்ல வந்து யூத்துக்கு யார் எடுக்கிறாங்க என்ன இந்த பிஎம்ல. உஷா மாதாஜி அந்த ஃபைல் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அத நான் டெலீட் பண்ணிட்டேன். அத ஃபார்வர்ட் பண்ணாதீங்க எங்களுக்கு. அத நம்ம தமிழ் குரூப் ஒண்டி எடுத்துட்டு நான் ஃபார்வர்ட் பண்றேன். அது மிஸ்டேக்ல டெலீட் பண்ணேன். ஆமா அது தமிழ் இல்ல, தமிழ் அனுப்பல. இது ஃபார் எக்ஸாம்பிள் அப்படி போட்டு இங்கிலீஷ் மட்டும் அமைச்சிருக்கேன். அந்த இங்கிலீஷ்ல ஒண்டி எனக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணிடுங்க இப்போ. அது இதுல இருக்குங்க மாதாஜி, கிருஷ்ணநாராயண சேவையில இருக்குங்க மாதாஜி. நான் வேணா ஃபார்வர்ட் பண்றேங்க மாதாஜி. அத எதுமே நான் வெச்சுக்க மாட்டேன். எல்லாத்தையும் டெலீட் பண்ணி விட்டுருவேன். பர்சனலா எனக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நான் அனுப்பிச்சுடுறேங்க மாதாஜி. Thank you so much. சரி, இப்போ படிங்க synonyms. பேக் டு half an hour கதை பேசியாச்சு நம்ம. பாகவத கதை யார் வாசிக்க மாதாஜி? நான் படிக்கல. வாசிக்கல சான்ஸே கிடைக்கலன்றவங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்க. மாதாஜி நான் இன்னும் படிக்கவே இல்ல மாதாஜி. அப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க நீங்க. ஹரே கிருஷ்ணா. Thank you மாதாஜி. Thank you. அபிப்ரத் நிர்வகித்தார். அரியமா தண்டம் தண்டனை யதாவத் அதற்கு பொருத்தமான முறையில் அக காரிஷு பாவம் செய்தவர்களுக்கு யாவத் அதுவரை ததார ஏற்றிருந்த சூத்திரத்துவம் ஒரு சூத்திரரின் பாகத்தை சாபாத் ஒரு சாபத்தால் வருஷசதம் 100 ஆண்டு காலம் யமராஜன். மொழிபெயர்ப்பு. மந்தவிய முனிவரால் சபிக்கப்பட்ட யமராஜன் ஒரு சூத்திரரின் பாகத்தை ஏற்றிருந்த காலம் வரை பாவிகளை தண்டிக்கும் யமராஜனின் பதவியை அரியமா ஏற்று நடத்தினார்.
பாண்டு விதுரர் பொருளுரை. பாண்டு விதுரர் திருதராஷ்டிரர் ஆகியோர் சகோதரர்களாய் இருந்த போதிலும் சூத்திர பெண்ணுக்கு பிறந்திருந்த காரணத்தால் விதுரர் அரசுரிமையை பெறுவதிலிருந்து தடை செய்யப்பட்டார். அப்படியானால் திருதராஷ்டிரரையும் யுதிஷ்ட மகாராஜனையும் போன்ற கத்தரித்த அரசர்களுக்கும் சத்திரியருக்கும் போதகராக இருக்கும் பதவியை அவரால் எப்படி ஏற்று நடத்த இயலும்? முதல் விடை என்னவென்றால், பிறப்பால் அவர் ஒரு சூத்திரர் என்றாலும் அவர் மைத்ரேய ரிஷியின் உத்தரவுப்படி ஆன்மீக தன்னுணர்வை பெறுவதற்காக துறவரம் ஏற்று அவரிடமிருந்து உன்னத அறிவை நன்கு கற்றிருந்தார். இதனால் ஒரு ஆச்சாரியராக செயற்படும் முழு தகுதி அவருக்கு இருந்தது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருத்துப்படி உன்னத அறிவில் அல்லது பகவானை பற்றிய அறிவில் தேர்ச்சி குடும்பஸ்தராகவோ அல்லது ஒரு சன்னியாசியாகவோ இருந்தாலும் அவர் ஒரு ஆன்மீக குருவாக இருக்க தகுதியுடையவர் ஆவார். மிகச்சிறந்த அரசியல்வாதியும் நீதிமானுமாகிய சாணக்கிய பண்டிதரின் சாதாரண ஒழுக்க விதிகளின்படி பார்த்தாலும் பிறப்பால் ஒரு சூத்திரரை விட கீழவனிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்வதால் எந்த தீங்கும் இல்லை. இது விடையின் ஒரு பகுதி மட்டுமேயாகும். அதன் மறுபகுதி என்னவென்றால், உண்மையில் விதுரர் சூத்திரர் அல்ல. மந்தவிய முனியின் சாபத்தால் 100 ஆண்டுகளுக்கு அவர் சூத்திரரை போல் வாழ வேண்டி இருந்தது. யமராஜனின் அவதாரமாகிய இவர் பிரம்மா, நாரதர், சிவன், கபிலர், பீஷ்மர் மற்றும் பிரகலாதர் முதலான 12 மகாஜனங்களில் ஒருவர் என்பதால் பக்தி கொள்கையை பற்றி உலக மக்களுக்கு பிரச்சாரம் செய்வது இவருடைய கடமையாகும். இதைத்தான் பிரம்மா மற்றும் நாரதரை போன்ற மற்ற மகாஜனங்களும் செய்தனர். ஆனால் யமராஜர் அவரது தீ போன்ற பாறைகளால் ஆன கிரகத்தில் பாவிகளை தண்டிப்பதில் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கிறார். பூமியில் இருந்து சில ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் ஒரு குறிப்பிட்ட கிரகம் உள்ளது. பாவ ஆத்மாக்களை மரணத்திற்கு பின் அவர்களது பாவங்களுக்கு ஏற்ப குற்றவாளி என தீர்ப்பு கூறுவதற்காக தமது பிரதிநிதியாக பகவான் யமராஜனை அங்கு அனுப்பி வைக்கிறார். இவ்வாறாக பாவிகளை தண்டிக்கும் பொறுப்பிலிருந்து விடை பெற்று கொள்ள யமராஜனுக்கு நேரம் கிடைப்பதே இல்லை. புண்ணியவான்களை விட பாவிகளே அதிகமாக உள்ளனர். எனவே பரமபுருஷனின் பிரதிநிதிகளாக உள்ள தேவர்களை விட அதிகமான வேலையை யமராஜன் செய்ய வேண்டியுள்ளது. ஆனால் பகவானின் பெருமைகளை பிரச்சாரம் செய்ய அவர் விரும்பினார். எனவே பகவானின் விருப்பப்படி மந்தவிய முனிவரால் சபிக்கப்பட்டு விதுரரின் அவதாரத்தில் இவ்வுலகிற்கு வந்த யமராஜன் ஒரு தூய பக்தராக இருந்து மிகவும் கடினமாக உழைத்தார். பரமபுருஷர் பன்றியின் அவதாரத்தை ஏற்ற போதிலும் அவர் ஒரு பன்றியோ அல்லது பிரம்மாவோ அல்ல. அவர் எல்லா ஜீவன்களுக்கும் மேற்பட்டவராக இருக்கிறார். அதை போலவே அத்தகைய பக்தர் ஒருவர் சூத்திரரும் அல்ல, பிராமணரும் அல்ல. அவர் அத்தகைய சமூக பிரிவுகளுக்கு அப்பாற்பட்டவர் ஆவார். பந்தப்பட்ட ஆத்மாக்களை விடுவிப்பதற்காக பகவானும் அவரது அதிகாரம் பெற்ற வெவ்வேறு பக்தர்களும் சில சமயங்களில் பல தாழ்ந்த ஜீவன்களின் பாகங்களை ஏற்க வேண்டியிருந்தாலும் அவர்கள் எப்பொழுதும் உன்னதமான நிலையிலேயே உள்ளனர். இவ்வாறாக யமராஜன் விதுரராக அவதரித்த பொழுது அவரது பொறுப்பு அரியம்மாவால் ஏற்று நடத்தப்பட்டது. இவர் கஷ்யபருக்கு அதிதிக்கும் பிறந்த பல மகன்களுள் ஒருவராவார். ஆதித்யர்கள் அதிதியின் மகன்களாவார். மொத்தம் 12 ஆதித்யர்கள் உள்ளனர். இவர்களுள் அரியமாவும் ஒருவர் என்பதால் 100 ஆண்டு காலத்திற்கு விதுரரின் உறவில் யமராஜர் உலகில் அவதரித்திருந்த பொழுது அவரது பொறுப்பை ஏற்று நடத்த அரியமாவால் முடிந்தது. முடிவு என்னவெனில், விதுரர் ஒருபோதும் ஒரு சூத்திரர் அல்ல, மாறாக மிக தூய்மையான பிராமணர்களை விட உயர்ந்தவர் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ என்ன நம்ம பார்த்திருக்கோம், நம்ம இந்த மாதிரி நம்ம
விதுரரோட கதை. இப்ப வந்து நம்ம எல்லா இடத்துலயுமே என்ன சொல்றாங்க, சூத்திரருக்கு நம்ம பார்த்திருக்கோம். அதாவது பிராமணர் எப்படி இருந்தாலும் சொல்லி கொடுக்குற காஸ்ட் செக்ட். வைஷ்யாசும் சத்ரியா தான் வந்து குருகுலம் எல்லாம் போவாங்க. சூத்ராக்கு வந்து குருகுலம் போறதுக்கே அவங்களுக்கு உரிமை இல்லாதப்போ எப்படி நம்ம வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி, அதாவது இந்த உயர்ந்த பதவியில எப்படி வைக்க முடியும்? இது வந்து வைக்கவே முடியாது இல்லையா? ஏன்னா அவர் வந்து ஒரு லிட்டரல் அட்வைசர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அட்வைஸ் யாரு கொடுப்பா? சும்மா நம்ம ரோட்ல போறவங்களுக்கு எல்லாம் கொடுக்க முடியுமா? ஒரு ஸ்தானம் வேணும். சும்மா வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாது. அதுவும் அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நியாயமா அட்வைஸ் பண்ணணும். கரெக்டா? அதனால ஒரு சூத்ராவா இருந்தா கூட அவரு ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவரு மைத்ரேயா முனிவர் அவர்கிட்ட ஸ்டூடெண்டா இருந்தார். இப்ப மைத்ரேயா முனிவரை விட இவர் வந்து ரொம்ப பக்தி வாய்ந்தவர் என்றது தெரியும். ஏன்னா அவர் யம தர்ம ராஜாவா இருந்தாரு. அண்ட் ஒரு 100 வருடம் இந்தியன், அதாவது இந்தியன் சொல்றேன், நம்மளோட மானசீக வயசுல 100 வருடங்கள் வந்தாரு. எதுக்கு? எல்லாருமே வந்து இப்ப வந்து பார்ட் டைம் ஜாப் பண்ணணும், ரைட்? இப்ப அவங்களுக்கு வேற வேலைகள் இருக்கலாம். ஆனா சும்மா கொஞ்ச நேரம் வந்து இது பண்ணணும்னு ஆசை. இப்ப நம்ம இங்க இருக்கிற குரூப்ல எல்லாருமே வந்து படிக்கணும், படிக்கிறதுதான் உங்க தொழிலா இல்ல, ஆனா அது படிக்கணும்ன்றது ஒரு ஆர்வம் இல்லையா? அந்த ஆர்வத்துக்கோசம் உங்களுக்கு கிருஷ்ணர் சான்ஸ் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பிரீச் பண்ணணும்ன்ற ஆர்வம் விதுரருக்கும் இருக்கு. அதனால விதுரருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கோசரமே அவர் வந்து அந்த மாதிரி இருந்த ஒரு டிவோட்டியான யமராஜ 100 வருடங்கள் ரிலீஸ் பண்ணாரு. ஏன்னா அதனாலதான் மண்டுகா முனிய வந்து சாபம் கொடுக்க வச்சாரு. இல்லைன்னா மண்டுகா முனியும் வந்திருக்க மாட்டாரு. அவர் சாபத்துல இருந்து கிருஷ்ணரை காப்பாத்திருப்பார். அவர் யமராஜன்ற வேலை வந்து சிறுபமே இல்லை. நம்மளே பாக்குறோம், நல்லவங்களை விட கெட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலயும் நல்லவங்க கெட்ட செயல் செய்யாம ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க இல்ல? ஏதாவது ஒரு செயல், ஏதாவது ஒரு குட்டி செயலாவது நம்ம கெட்ட செயல் செய்வோம். கரெக்டா? சோ அதனால இதெல்லாம் தான் முக்கியமான ஒரு விஷயம். இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து அதாவது பன்னியாவும் பிறந்தாருன்றார், பிரம்மராவும் இருக்காருன்றதால அதுதான் அவரு அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி இவர் வந்து சூத்ராவ பிறந்ததால இவர் சூத்ரா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இவர் ஆல்ரெடி எக்ஸால்டட் 12 மகாஜான்ல ஒருத்தர்ன்றது தெரியும். சரி, அப்ப யார் ஆரியமான்றவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டவுட் வரும். அதுக்குதான் இப்போ விதுரவா எப்போ எடுத்தாரோ அந்த போஸ்ட் பதவி யாராவது ஆக்குபை பண்ணணும், அதுதான் ஆரியமா. இப்ப வந்து கஷ்யபா அண்ட் அதித்தி என்றவங்க இருக்காங்க. இப்போ இவங்க யாரு அப்படின்னு கேட்பீங்க. அதித்தி என்றவர் நம்ம இன்னும் பிளாஷ்பேக் போயிட்டே இருக்கலாம் ஒரு ஜெனரேஷன் முன்னாடி. என்ன, நம்ம வந்து கர்தமா முனி அண்ட் தேவயூத்தியோட கதை பார்த்தோம். அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து என்ன, அவங்களுக்கு 8 பெண்கள் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளோட கபில தேவ் பிறக்கிறாரு. இப்ப 8 பெண்கள்ல ஒருத்தர் தான் அதித்தி. கஷ்யபா வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்ட, சொன்னேன் இல்லையா, 8 பெண் இல்ல, சாரி 9 பெண்கள். அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்ட 9 முனிவர்ல ஒருத்தர் தான் கஷ்யப முனியன்வர். அவர் வந்து ஹரே கிருஷ்ணா, கதை கரெக்டா தான் சொல்றேன்னா ஓகே, கஷ்யப முனி. இப்ப வந்து அதித்தி அன்றவங்க இருக்காங்க. அவங்க வந்து அதித்தியோட பெண்கள், அதாவது தெய்வ பெண்கள் எல்லாம் அதித்தின்னு சொல்லுவோம். அந்த அதித்தியோட பெண்கள் வந்து யாருன்னா அவங்கதான் ஆரியமான்றது. அவங்களோட 12 பசங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும் ஆதித்யாஸ்ன்றவங்க 12 பசங்க. அவங்க 12 பசங்கள ஒருத்தங்க ஆரியமா. அவர் தான் அவர் இல்லாத டைம் வந்து அவர் பேக்கப் பண்ணாரு. பாட்டம் லைன் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அவங்க ரொம்ப பக்தியில ஆழ்ந்த சிந்தனையோட இருக்காங்கன்றது அவங்க சொல்ல வராங்க. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? இப்போ நம்ம வந்து அடுத்ததுக்கு போலாம். 1.13.16. ஹரே கிருஷ்ணா. யுதிஷ்டிரோ லப்த ராஜ்யோ திருஷ்ட்வா பௌத்ரம் குலம் தரம் பிராத்ரபீர்லோக பலாபிரே முமுத்யே பரயா ஸ்ரீயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யுதிஷ்டிரோ லப்த ராஜ்யோ திருஷ்ட்வா பௌத்ரம் குலந்தரம் பிராத்ருபிர்லோக பாலாபர் முமுதோ பரயாஸ்ரியா. யுதிஷ்டர் லப்த ராஜ்ய, தகப்பன் வழிவந்த ராஜ்யத்தை உடமையாக கொண்டு, திருஷ்டுவா கண்டதன் மூலமாக, பௌத்திரம் பேரன், குலம் தரம் வம்சத்திற்கு ஏற்ற, பிருதிருபிகி சகோதரர்களால், லோக பாலாபை அனைவரும் நிர்வகிப்பதில் கைதேர்ந்தவர்கள், முமுதே வாழ்வை அனுபவித்தார், பரையா அசாதாரணமான, ஸ்ரீயா செல்வம். மொழிபெயர்ப்பு: ராஜ்யத்தை கைப்பற்றிய பின் அவரது உயர்ந்த பரம்பரை வழக்கத்தை தொடரக்கூடிய தகுதியுள்ள ஒரு பேரனை கண்ட யுதிஷ்ட மகாராஜன் அமைதியாக ஆட்சி புரிந்தார். மேலும் பொதுமக்களை நன்கு நிர்வகிக்க கூடியவரான அவரது இளைய சகோதரர்களின் ஒத்துழைப்புடன் அவர் அசாதாரணமான ஐஸ்வர்யத்தை அனுபவித்து வந்தார். பொருளுரை: யுதிஷ்ட மகாராஜன் மற்றும் அர்ஜுனன் ஆகிய இருவரும்
குருட்சேத்திர யுத்தத்தின் துவக்கத்திலிருந்து மகிழ்ச்சியற்றவர்களாகவே இருந்தனர். சொந்த உறவினர்களை போரில் கொள்ள அவர்கள் விரும்பவில்லை என்ற போதிலும் அதுவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னத விருப்பமாக இருந்தது என்பதால் கடமைக்காக அதை அவர்கள் செய்ய வேண்டியதாயிற்று. போருக்கு பின் அதில் நிகழ்ந்த பெரும் சேதத்தை குறித்து யுதிஷ்டர் வருந்தினார். பாண்டவர்களுக்கு பின் குரு வம்சத்தை தொடர்வதற்கு அநேகமாக யாருமே இருக்கவில்லை. யுதிஷ்டரின் மருமகளான உத்ராவின் கர்ப்பத்தில் உள்ள குழந்தைகள் எஞ்சியுள்ள ஒரே நம்பிக்கை ஊட்டும்படியாக இருந்தது. அவரும் அஸ்வத்தாமனால் தாக்கப்பட்டார். ஆனால் பகவானின் கருணையால் குழந்தை காப்பாற்றப்பட்டது. எனவே யுதிஷ்ட மகாராஜன் மாயையும் தற்காலிகமானதுமான பௌதிக இன்பத்தில் பற்றற்றவராக இருந்த போதிலும் தொல்லைகள் அகன்று ராஜ்யத்தில் அமைதி ஏற்பட்ட பின் எஞ்சியுள்ள ஒரே குழந்தையான பரீட்சித்தை கண்டு அவர் திருப்தி அடைந்து சுமை குறைந்ததாக எண்ணினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம பார்த்துட்டோம் யுதிஷ்டர் இந்த மொத்த குருக்ஷேத்ராவே வந்து வார் முடிஞ்ச அப்புறம் யாருக்குமே சந்தோஷம் இல்லை. சண்டைனால இறந்து போயிட்டாங்க நிறைய பேருன்னு சொல்லிட்டு யுதிஷ்டரும் சந்தோஷமா இல்லை, அர்ஜுனரும் சந்தோஷமா இல்லை. ஆனா அர்ஜுனருக்காவது 45 நிமிஷம் போதரிச்சதால அவர் வந்து ஓகே இதுதான் சாஸ்திர விதி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொட்டீனுக்காவது போனாரு. ஆனா யுதிஷ்டருக்கு என்ன ஃபீலிங்னா, நான் வந்து இந்த பிளட் மணின்னு சொல்லுவோம் இல்லையா, ரத்தத்தால் இருக்கிற பைசா அப்படின்னு, அதே மாதிரி அவருக்கு அந்த மாதிரி ரத்தத்தால் இத்தனை பேர் இறப்புனாலையும் ரத்தத்தாலையும் ஆன ஒரு வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், இந்த பதவிக்கோசம் தானே அப்படின்ற ஃபீலிங் அவருக்கு ஆச்சு. அதனால கிருஷ்ணர் என்ன சொன்னாரு, நீங்க எல்லாம் வந்து போங்க அப்படின்னு, இப்ப போய் பீஷ்ம கிட்ட போய் அட்வைஸ் கேளுங்க. சோ பிராக்டிக்கலா எடுத்தீங்கன்னா குரு டைனாஸ்டில யாருக்குமே வந்து இனிமே பண்ணணும்ன்ற ஆசை இல்லை. அண்ட் எந்த குழந்தையும் அதுக்கப்புறம் வந்து அவங்க குரு டைனாஸ்டி வம்சம் வளர்றதுக்கும் யாரும் இல்லை. அதுல இருக்கிற ஒரே ஒரு வாரிசு வந்து அந்த உத்தரா வயிறுல இருக்கிற அவரோட அந்த நம்ம அஸ்வத்தாமா கொலை பண்ணணும்னு ட்ரை பண்ண, பிரம்மஸ்திரா அமிச்சு கொலை பண்ணணும்னு ட்ரை பண்ண நம்மளோட அர்ஜுனாவோட பேரன் தான். ரைட். அது வந்து கிருஷ்ணரோட அருள்னால அவர் வந்து காப்பாத்திட்டார். ஏன் இதெல்லாம் ஆகுதுன்னா, அந்த எதுக்கு இப்போ இல்லைன்னா என்ன அர்த்தம், ஒரு வந்து நியாயம் இருக்கணும், ஒரு ஊர்ல வந்து லா அண்ட் ஆர்டர் வேணும்னா ஒருத்தர் வேணும், அந்த மாதிரி ஒரு பக்திமான் ஒருத்தர் வேணும்ன்றதுதான் இம்பார்ட்டன்ட். சோ அந்த குழந்தை வந்த அப்புறம் தான் அவருக்கு ஒரு ரிலீஃப் பெருசா. அதை பத்தி கேட்ட உடனே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா அவருக்கு வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் எல்லாம் அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் யுதிஷ்டர் வந்து ரொம்ப அட்வான்ஸ். அதனாலதான் நம்ம நிறைய பேர் வந்து வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் யுதிஷ்டரை பத்தி பேசக்கூடாது. அவருக்கு வந்து கொஞ்சம் வீக்னஸ். அவருக்கு வந்து எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்க, பெண் அப்புறம் வந்து 3 வயசஸ் சொல்லுவாங்க, பெண்ணு அப்புறம் குடி அப்புறம் கேம்பிளிங், இதுக்கு அடிக்ட் ஆனவன் மனிதனே இல்லைன்னு. யுதிஷ்டர் வந்து ஆண்டவனுக்கு ஈக்குவலா ரூல் பண்ணாரு, ராமர் மாதிரி ரூல் பண்ணாருன்னு யுதிஷ்டரை கம்பேர் பண்றச்சே, அவருக்கு அந்த மாதிரி எந்த விதமான வீக்னஸ் இருந்தாலும் அவர் அந்த லெவலுக்கு சொல்லுவோமா, சொல்ல மாட்டோம். சோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றத அதுக்குதான் இந்த ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. 1.13.17 ஏவம் கிரஹேஷு சக்தானாம் பிரமத்தானாம் தத்ஈஹயா அத்யாக்ராமத் அவிஜ்ஞாதஹ கால பரம துஷ்டரஹ. ஹரே கிருஷ்ணா. எஸ், இது வரைக்கும் படிக்கவே இல்லைன்னா ப்ளீஸ் ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க நீங்க, அதுக்கப்புறம் படிக்கலாம். நோ ப்ராப்ளம். ஏவம் கிரஹேஷு சக்தானாம் பிரமாத்தானாம் தத்ஈஹய அத்யாக்ராமத் அவிஜ்ஞானாதக கால பரம் துஸ்தரஹ. ஏவம் இவ்வாறாக குருகேஷு குடும்ப விவகாரங்களில் சக்தானாம் அதிகமான பற்று கொண்டவர்களின் பரமத்தானாம் தீவிர பற்று கொண்ட தத்தீகையா அத்தகைய சிந்தனைகளில் ஆழ்ந்து அத்தியக்ராமத் கடந்தனர். அவிஜ்ஞாத காண முடியாதபடி கால நித்திய காலம் பரமான சுஸ்தர வெல்ல முடியாத மொழிபெயர்ப்பு. குடும்ப விவகாரங்களில் தீவிர பற்று கொண்டு அச்சிந்தனையிலேயே எப்பொழுதும் ஆழ்ந்திருப்பவர்களை வெல்ல முடியாததான நித்திய காலம் அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்களை வென்று விடுகிறது. பொருளரே, நான் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறேன், எல்லாம் சரியாக நடக்கின்றன, என்னிடம் போதுமான சேமிப்பு தொகை உள்ளது, இப்பொழுது என் குழந்தைகளுக்கு போதுமான சொத்தை என்னால் கொடுக்க முடியும், நான் எப்பொழுது வெற்றியடைந்தேன். கடவுளை நம்பியுள்ள ஏழை பிச்சைக்காரர்களான சன்னியாசிகள் என்னிடம் பிச்சை கேட்க வருகின்றனர். எனவே பரமபுருஷனை விட நான் பெரியவனாவேன்.
இவையே காலம் உருண்டோடுவதை காண கண்ணில்லாதவனாக உள்ள தீவிர பற்று கொண்டுள்ள குடும்பஸ்தனை கவர்ந்து கொள்ளும் சில எண்ணங்களாகும். நமது ஆயுட்காலம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. பரமனின் முடிவுக்கு எதிராக ஒரு வினாடியும் அதை அதிகரிக்க ஒருவராலும் முடியாது. இத்தகைய மதிப்புயர்ந்த காலத்தை குறிப்பாக மனிதர்கள் ஜாக்கிரதையாக செலவிட வேண்டும். ஏனெனில் கடினமான உழைப்பால் சம்பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான தங்க நாணயங்களை கொடுத்தாலும் நமக்கு தெரியாமல் செலவிடப்பட்ட ஒரு நொடி பொழுதை கூட நம்மால் திரும்ப பெற இயலாது. 84 கோடி வகையான உயிரினங்களுக்கிடையிலான தொடர்ந்த பிறவி சக்கரத்தில் இருந்து விடுபடுவதே வாழ்வின் முடிவான நோக்கமாகும். இதற்காகவே வாழ்வின் ஒவ்வொரு வினாடியும் செலவிட வேண்டும். பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவற்றிற்கு உட்பட்டதான ஜட உலகில் ஜீவராசியின் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாகும். இல்லையெனில் ஜீவராசி நித்தியமானவன். அவன் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இப்பிரச்சனையை மூடர்கள் மறந்து விடுகின்றனர். வாழ்வு பிரச்சனைகளை தீர்க்கும் வழியை அவர்கள் சிறிதும் அறிந்திருக்கவில்லை. காலம் விரயமாகிக் கொண்டு இருப்பதையும் வாழ்நாள் குறைந்து வருகிறது என்பதையும் பெரும் பிரச்சனைகளான பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் நோய் ஆகியவற்றிற்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை என்பதையும் அறியாமலேயே அவர்கள் தற்காலிகமான குடும்ப விவகாரங்களில் ஆழ்ந்துள்ளனர். இது மாயை என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் பகவானுடைய பக்தி தொண்டில் விழிப்புடன் இருப்பவர்கள் மீது இத்தகைய மாயை செயற்படாது. யுதிஷ்டரும் அவரது சகோதரரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களுக்கு மாயையான இந்த ஜடவுலக சுகத்தில் மிக குறைவான கவர்ச்சியே இருந்தது. ஏற்கனவே நாம் விளக்கியதை போல் யுதிஷ்ட மகாராஜன் பகவான் முகுந்தனின் முக்தி அளிப்பவர் தொண்டில் நிலை பெற்றிருந்தார். எனவே சொர்க்கலோகங்களில் கிடைக்கக்கூடிய சுகபோகங்களில் கூட அவருக்கு கவர்ச்சி ஏற்படவில்லை. ஏனெனில் பிரம்மலோகத்தில் கிடைக்கும் மகிழ்ச்சியும் கூட நிலையற்றதும் மாயையானதுமாகும் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஜீவராசி நித்தியமானவன் என்பதால் பிரமேயம் எனப்படும் பகவானின் நித்தியமான ராஜ்யத்தில் மட்டுமே அவனால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அங்கு சென்றவன் தொடர்ச்சியாக பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவற்றை கொண்ட இவ்வுலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. எனவே நித்தியமான ஜீவராசிக்கு நித்திய வாழ்வினும் உத்தரவாதத்தை அளிக்காத எத்தகைய பௌதிக இன்பமும் மாயையானது மட்டுமே ஆகும். இதை அறிந்தவர் உண்மையில் கற்றறிந்தவர் ஆவார். இத்தகைய கற்றறிந்த ஒருவர் பிரம்ம சுகம் அல்லது பரமானந்தத்தை அடையும் நோக்கத்திற்காக எவ்வளவு பௌதிக சுகத்தையும் துறக்க தயாராக இருப்பார். உண்மையான ஆன்மீகர்கள் இத்தகைய பரமானந்தத்தில் பசி மிகுந்தவர்களாக இருப்பார்கள். உணவை தவிர மற்றெல்லா சுகபோகங்களையும் அளித்தாலும் பசித்திருப்பவனை திருப்திப்படுத்த இயலாது. அதே போலவே நித்தியமான பரமானந்தத்தில் பசி கொண்டிருப்பவன் எவ்வளவு பௌதீக இன்பத்தினாலும் திருப்தி அடையவே மாட்டான். எனவே இப்பதத்தில் அளிக்கப்பட்டுள்ள உபதேசங்கள் யுதிஷ்ட மகாராஜன் அவரது சகோதரர்கள் மற்றும் தாயார் ஆகியோருக்கும் பொருந்துவன அல்ல. இவை திருதராஷ்டனை போன்றவர்களுக்கு உரியவையாகும். அவருக்கு உபதேசம் செய்வதற்காகவே விதுரர் முக்கியமாக வந்தார். Thank you, Mataji, to give the chance to read. Thank you. Hare Krishna. So, இதோட நம்ம இந்த தடவை முடிச்சுக்கலாம். இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அண்ட் என்ன இதுல சொல்ல வராங்கன்னா, நம்ம இந்த மொத்தமே நம்ம இந்த பூலோகத்துல என்னன்னா நம்ம என்ஜாய் பண்றோம். என்னோட அதாவது நான் உங்களுக்கு ஒரு கதை சொன்னேன். கரெக்டா? ஒருத்தர் இறக்க போறாரு. அப்ப 3 பசங்களும் வந்துட்ட உடனே அவர் ஃபர்ஸ்ட் கேட்டாரு, அப்போ யார்டா கடையை பார்த்துப்பாங்க? அவர் அந்த குடும்பத்திலேயே ஒரு நாயா பிறந்து அப்பவும் குலைக்கிறாரு. ஐயோ இது வர்றாங்களேன்னு. அவங்க நல்ல திருடவனா கூட அவங்களுக்கு தெரியுதுல, தந்தையே எட்டி உதைக்கிறாங்க, நாயா இருக்கிற அந்த தந்தைய. இதெல்லாம் நிஜமா நடந்த ஒரு கதைகள் தான். ஏன் இது சொல்றான்னா, எனக்கு இது கொடுக்கலான்னு இறக்குற நாள் கூட ஐயோ இன்னும் என்னோட வேலைகள் எல்லாம் முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். ரைட்? அது எப்பவுமே முடிக்க மாட்டோம், அது வேற விஷயம்.
ஒன் டியூரேஷன் ஒரு லைஃப் வந்து என்ன ஆகுதுன்னா இப்ப எப்படி எல்லாருக்கும் ஒரு ஒரு யுகத்துக்கு ஒரு ஒரு டைம்னு சொல்றாங்க 100. இப்ப வந்து பர்த்டே அண்ணா என்ன அர்த்தம், எக்ஸ்பைரி டேட்டுக்கு ஒரு வருடம் கூடி இருக்கும் தான் அர்த்தம். பிறக்கறச்சையே மேனுஃபேக்சர் டேட் வந்து இப்ப பர்த்டேனா எக்ஸ்பைரி டேட் போட்டுதான் அனுப்புறாங்க. நம்மளுக்கு அது தெரியாது, எந்த ஜோசியராலையும் கண்டும் பிடிக்க முடியாது. ரைட், எவ்ரி செகண்ட் வந்து என்னன்னா கிருஷ்ணரை அந்த 84 lakh 84க்கு தமிழ்ல என்ன சொல்லுவோம், 84 லட்சம். ஓகே, 84 லட்சம் வந்து ஸ்பீசிஸ் வந்து இருக்காங்க. அதுக்குள்ளேயே தான் நம்ம போறோம். அது டிஃபரன்ஸ். நம்மளோட அப்சைட் டவுன் பேனியன் ட்ரீ, அந்த மரத்துக்கு அர்த்தம் என்ன, நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குதிக்கணுமே தவிர நம்ம இம்ப்ரூவே பண்றது. அதுதான் ஆக்சுவலான உண்மையான விஷயம். பட் அதனால எதுக்கோசரம்னா ஒரே டெம்பரரி ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் அஃபேர்ஸ் எல்லாம் தெரியாம நம்ம வந்து மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டே தான் இருக்கும். திரும்ப திரும்ப இங்க வரும். ரைட், ஆல்ரெடி சொன்னேன், இந்திரர் வந்து பண்ணியா வந்தாலும் அவர் திரும்ப கூட்டிட்டு போறதுக்கு வராரு பிரம்மர். இவர் ஐயோ என்னோட பண்டி பொண்டாட்டிகள் என்னோட பண்ணி குழந்தைகள் இருக்காருன்னு சொல்லி அவரை இங்கே இருக்காரு. ரைட், இது வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் வந்து யுத்த மகாராஜ் தான். ரைட், அவங்க வந்து எப்பவுமே அனுஷ்வனம் யுத்தியச்ச, எப்பம் பாருமே கிருஷ்ணரோட பக்தியோடையதான் அவங்க இருக்காங்க. கொஞ்சம் கூட அவங்க வந்து அதை பத்தி நினைக்கவே. ரைட், அந்த 11th chapter 55th verse கூட இருக்கு இல்லையா, மத் கர்ம கித் மர பரமோ மத் சங்கத்யாக விரஜாக அப்படின்னா எல்லா கர்மங்கள் எல்லாம் செய்யும் காரணங்கள்னா அதை சுத்தி இருக்கு. பரமோ அதுவே தான் எண்ணம், எல்லாமே சங்கத் எல்லாமே எல்லாமே அந்த சங்க கூட அந்த டிவோட்டிஸோடயே தான் இருக்காங்க. அதெல்லாம் பண்றவங்க தான் அவங்க. ஏன்னா அவங்களே 5 பஞ்சபாண்டவங்களும் பக்தி, அவங்களே ஒன்னா இருந்தா நினைச்சு பாருங்க, ஃபேமிலியும் ஒன்னா இருக்கு, டிவோட்டிஸும் ஒன்னா இருக்காங்க. அதனால ஃபேமிலியோட டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா ஹெல்தி ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. சில பண்ண முடியாது, எனக்கு புரியுது, அதை பத்தி வரியும் பண்ணிக்கிறேன்னா. மகாராஜா யுதிஷ்டர் என்ன சொல்றாரு, அதனால கிருஷ்ணர் வந்து அவரு இது பண்ணாலும், அதாவது முக்தி கொடுக்கறாலும் அவளுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சைத்தன்ய மகாபிரபு கதையில நம்ம சர்வபாமா பட்டாச்சாரியா வந்து முக்திபாதா என்ற பேருக்கு அர்த்தம் கூட கிருஷ்ணரோட பாதம் தான். ஆனா அந்த பேர் கூட வேணாம்னு சொல்லிட்டு அவர் பக்தி பாதம்னு சொல்லிட்டு அவர் மாத்திட்டாரு. ரைட், அந்த ஏன் இதை சொல்ல வரேன்னா அந்த மாதிரி அவருக்கு வந்து சொர்க்கம் போகணும் அதெல்லாம் அவருக்கு எப்பவுமே இல்லை. ரைட், அவரு எப்பவுமே வந்து கிருஷ்ணரோட அசோசியேஷன், அதாவது பரவியோமா. ரைட், பரவியோமான்றது என்ன, கிருஷ்ணரோட உலகம். அந்த கிங்டம்ல இருந்தா நம்மளுக்கு திரும்ப பர்த் அண்ட் டெத் இருக்கவே இருக்கக்கூடாது. நம்ம அந்த ஃபிளைட் பிடிச்சி அங்க போறதுக்கு தான் இவ்வளவு வேலை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். கரெக்டுங்களா, இவ்வளவு பக்தியும் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எனி கம்ஃபர்ட் இந்த உலகத்துல இருக்கிற எதுவுமே வந்து டெம்பரரி தான், பெர்மனன்ட் இல்லன்றதும் தெரியும். ரைட், இந்த மெட்டீரியல் ஹாப்பினஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து பிரம்மசுகம். ரைட், அப்சல்யூட் ஹாப்பினஸ் ஒன்லிதான் சொல்யூஷன். அதாவது கிருஷ்ணரை மீட் பண்றது ஒன்லிதான் பர்ஃபெக்ட் ஹாப்பினஸ், மத்ததெல்லாம் ரிலேட்டிவ். அப்சல்யூட்னா ரிலேட்டிவ்னா என்ன அர்த்தம், அப்சல்யூட்னா சந்தோஷம் வந்து இண்டிபெண்டன்ட். இப்போ ரிலேட்டிவ்னா நம்ம எல்லாம் வந்து நம்மளோட சந்தோஷங்கள் நம்ம நிறைய தடவை அட்வைஸ் பண்ணுவோம். என்னோட சந்தோஷம் என் கையில், என்னோட சுத்தி என் மனசில் எல்லாம் சொல்லுவோம். ஆனா அது இல்ல. இன்னைக்கு வந்து என் பசங்க வந்து தப்பாயிட்டாங்க, ஏதாவது ஒரு திட்டினாங்கன்னா மனசு கஷ்டப்படும். கரெக்டா இல்லையா? சோ ரிலேட்டிவ், அதாவது நம்ம சந்தோஷம் அப்சல்யூட் ஹாப்பினஸ் இல்ல, நம்ம ரிலேட்டிவ் ஹாப்பினஸ். ஒருத்தங்களோட சந்தோஷம் துக்கத்தை வச்சு நம்ம சந்தோஷப்படும். ரைட், ஆனா கிருஷ்ணர் எல்லாம் அவரை பத்தி நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா அப்சல்யூட் ஹாப்பினஸ். இப்போ இந்த கிளாஸ்ல நம்ம கிளாஸ் கேட்டுட்டு இருக்கீங்க, இப்போ யாராவது நினைச்சீங்களா பக்கத்துல இருக்க இன்னொரு டிவோட்டி சந்தோஷமா இருக்காங்களா, ராதிகா மாதாஜி நினைப்பீங்க, அதை சொல்ல, அதை வச்சு உங்க சந்தோஷம் இல்லை. ஏன்னா அந்த கிருஷ்ணர் பத்தி கேட்டாலே அந்த சந்தோஷம் உள்ள இருந்து வருது. ஏன்னா நம்ம வந்து இது சாப்பாடு மாதிரி, வயிறு பசிக்கச்சே சாப்பாடு போட்டா வயிறு நிறையுது இல்லையா, மனசு நிறைஞ்சிருக்குன்னு சொல்றோம். ஏன் மனசு நிறைஞ்சிருக்கு சொல்றோம், ஏன்னா மனசுல இருக்கிறது யாரு, நம்ம பரமாத்மா. பரமாத்மாவோட கூட இருக்கிறது யாரு, ஆக்சுவலா ரிவர்ஸ் சொல்லணும், மனசுக்குள்ள இருக்கிறது நம்ம ஆத்மா, அவ கூட இருக்கிறது பரமாத்மா. அதனால மனசு நிறைஞ்சிருக்குன்றது எப்போன்னா அந்த ஆத்மாக்கு நம்ம வந்து சாப்பாடு போடுறது. எப்ப போடுவோம் சாப்பாடு, என்ன சாப்பாடு, அதுதான் டிரான்சென்டென்டல் நாலேஜ். அதாவது கிருஷ்ணரை பத்தி சொன்னாதான் அந்த ஆத்மாக்கு நிருந்தோம், அப்பதான் நம்ம மனசு நிறையும். கரெக்டா? சோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு என்ன வந்துச்சு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னா அந்த மாதிரி வேற நினைச்சிச்சு வச்சுக்கோங்க, நான் ஏன் சாப்பிடணும், வயிறுக்கு தானே போகுது, நான் ஏன் உனக்கு ஊட்டணும் அப்படின்னு நினைச்சிச்சுன்னா நம்ம என்ன ஆகும். அதே மாதிரி நம்ம வந்து ஆத்மாக்கு சாப்பாடு போடணும், அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கணும். சரிங்களா? சோ இப்ப வந்து அதுவே சொல்லிட்டாங்களா, ஓகே மெட்டீரியல். சோ அதே மாதிரி பையன் இப்ப பசி, எந்த அமௌண்ட் ஆஃப் பசிக்கிறவனுக்கு வந்து நீங்க எவ்வளவு பைசா எவ்வளவா கொடுத்தாலும் அவன் சந்தோஷப்படுவான்னா அவனுக்கு சாப்பாடு தான் வேணும். என்னதான் போட்டோம் எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்வான். அதே மாதிரி யுதிஷ்டர் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ரொம்ப லிபரேட்டட்.
ரைட். வந்து எதுவுமே அவருக்கு கிருஷ்ணர் ஒண்டிதான்ன்றது நம்மளுக்கு தெரியும். ஆனா இப்ப துருதராஷ்டிரா மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து யாராவது சொன்னாதாவது மண்டையில ஏறும்ன்ற ஒரு ரீசன் தான் வித்ரா வந்தார். அவர் என்ன துருதராஷ்டிரக்கு சொல்ல வராருன்றத நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து எல்லாரும் ப்ளீஸ் தயவு செஞ்சு கைய ரைஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் 1 யாரு எடுக்க போறீங்க? அந்த ஹோம்வொர்க் தாங்க இன்னைக்கு பண்ண வேணாங்க, நாளைக்கு கிளாஸ் தான். வாச்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க ஷேரிங் ஸ்கிரீன் ஷேரிங் நிறுத்திடலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் எனக்கு யாரு ஃபர்ஸ்ட் சொல்ல போறீங்க? நம்பர் 1 ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. விஜயகுமாரி மாதாஜி. விஜயகுமாரி. थैंक यू மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி பார்லி கார்ன், அதாவது அவரோட பாத அனுப்பிச்சிருக்காங்க போட்டோ, அந்த ஷேர் பண்ண முடியுமா மாதாஜி? மாதாஜி அந்த போட்டோ ஷேர் பண்ண முடியுமா? தாரணேஸ்வரி மாதாஜி இதுல அனுப்பி இருக்க மாதாஜி. அது இங்க ஸ்கிரீன்ல ஷேர் பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க மாதாஜி. வெயிட் பண்ணுங்க, லெட் மீ ட்ரை மாதாஜி. திலகவதி மாதாஜி நீங்க அதுல இருக்கு பாருங்க. பண்ணிட்டு இருக்காங்க. பண்றேன் மாதாஜி. அது இதுல ஷேர் பண்ணி இருக்கு. நோ ப்ராப்ளம். லெவல் 3 லெவல் 3ல ஷேர் பண்ணிருக்கு. நோ ப்ராப்ளம். நான் அசைன் பண்ணிடுறேன். மீன்வைல் இன்னைக்கு என்ன பார்க்க வந்து நேத்து வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்? நம்ம வந்து ஸ்ரவணம் பார்த்துட்டோம், கீர்த்தனம் பார்த்துட்டோம், விஷ்ணு ஸ்மரணம் பார்த்துட்டோம், பாத சேவனமும் பண்ணிட்டே பேரலா பண்ணிட்டு இருக்கோம். பாத சேவனத்துக்கு அப்புறம் என்ன வருது? அர்ச்சனம். அர்ச்சனம் மாதாஜி. அர்ச்சனம். இன்னைக்கு அர்ச்சனம் கதை யார் சொல்ல போறீங்க? அர்ச்சனம் யாராவது கதை சொல்ல போறீங்களா? இது ஒண்ணு அந்த யூடியூப்ல அனுப்பிருக்கேன். யூடியூப்ல ஒண்ணு அனுப்பியிருக்கேன். யூடியூப்ல அனுப்பியிருக்கேன் பார்த்தா மாதாஜி. யூடியூப்ல இருந்து 2 அனுப்பியிருக்கேன் பாருங்க. இது வந்து கயால இருந்து வாங்கிட்டு வந்தது மாதாஜி. இது கயால விஷ்ணு பாதம்னு ஒரு இடம் இருக்கு மாதாஜி. ஹலோ. ஓகே, இது வந்து ஓகே, நோ அண்டர்ஸ்டுட். இது வந்து ஓகே ஓகே, थैंक यू மாதாஜி. ஓகே, நானும் பிக்சர் எடுக்க. நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இது வந்து ரொம்ப கிளியரா வச்சு நான் ஒன்னு அந்த குரூப்ல அனுப்பி இருக்க பாருங்க மாதாஜி. இதுல யூடியூப்ல அனுப்பி இருக்கேன் பாருங்க மாதாஜி. சரி, நான் செக் பண்றேன் மாதாஜி. சரி, நோ ப்ராப்ளம். நீங்க எல்லாம் இந்த மாதிரி என்ன போட்டோ எல்லாம் இருக்கோ அனுப்பிச்சிட்டு இருங்க, அவங்க ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் வந்து இன்னைக்கு சொல்ல போறேன், நோட் பண்ணிக்கோங்க. பார்லி கார்ன்ன்றது வந்து ஒரு சின்ன பேடி பீட் மாதிரி இருக்கும். அவரோட கால் இருக்கு இல்லையா, அந்த பாதமோட எட்ஜ்ல இருக்கிறது. அது யாராவது எடுக்க போறீங்க? விஜய் நாராயணி மாதாஜி நீங்க தான் நம்பர் 1 சொன்னீங்க. 2வது யாரை எடுக்க போறீங்க? பேர் சொல்லுங்க. நாளைக்கு வந்து கேட்காதீங்க எனக்கு என்ன கொடுத்தீங்கன்னு நான் நோட் பண்ணல. பார்லி கார்ன் இல்லைங்களா மாதாஜி? ஆமா. எஸ் மாதாஜி, ஐ வில் டேக் மாதாஜி. விஜய் நாராயணி கிளியரா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இது கிளியரா இருக்கு. இப்போ வந்து நம்ம இது இன்னும் கொஞ்சம் கிளியரா இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு. இது நம்ம கிருஷ்ணன் தான், இது ராமரது பாதம் மாதாஜி. இது ராமர் பாதம். ஓகே ஓகே மாதாஜி. ஏன்னா பாருங்க இதெல்லாம் இருக்கு வில்லனா. சோ அது ஃபர்ஸ்ட். கொடி இருக்கு. இது கொடி கொடி வஜ்ராயுதம் இது. ஓகே ஓகே, ஒரு செகண்ட் இருங்க மாதாஜி, ஒரே ஒரு செகண்ட். இது வந்து என்னன்னா அதுக்கு அப்புறம் வரலாம். நம்ம வந்து அடுத்த காலுக்கு அப்புறமா போலாம். போக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த கால் சொல்லிட்டு இருக்கேன். லெஃப்ட் போங்களேன், மூவ் பண்ணுங்க மாதாஜி கொஞ்சம். இத பத்தி இதுதான் சொல்லிட்டு இருக்கோம். ரைட். இது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பார்லி இங்க இல்ல, பட் கீழே இந்த கீழே வந்து ஆரோ காட்டுற இடத்துல வந்து ஒரு அரிசி மாதிரி இருக்கும். அதை ஒருத்தங்க விஜய் நாராயணி மாதாஜி எடுத்துட்டாங்க. 2வது வந்து சங்கு மாதாஜி. அது என்னன்னு எனக்கு தெரியாது மாதாஜி. அதுதான் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க மாதாஜி. இது வந்து வேற லெக், அதாவது இது வந்து ரைட் லெஃப்ட் வேணால ரைட்டுக்கு தான் போகணும். பட் இது நீங்க ஸ்கிரீன்ல இருந்து எடுத்துருங்க. ஆமா, வந்து எல்லாம் பர்ஃபெக்ட் இதுல இல்ல. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 இருக்கு. பட் பர்ஃபெக்டா நம்மளுக்கு தெரியல, ஏன்னா ஃபர்ஸ்டிக் எல்லாம் இல்ல இங்க. நோ ப்ராப்ளம். நீங்க அது வந்து பார்லி ஷெல் தெரியலன்னா விடுங்க, நான் அதை சொல்லிக்கிறேன். 2வதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க விஜய் நாராயணி மாதாஜி. டிஸ்க், அதாவது நம்ம சுதர்ஷன் சக்ரா நோட் பண்ணிக்கிறீங்களா? அடுத்தவங்க வாங்க. சுதர்சன சக்கரமா மாதாஜி? ஆமா, 2வது
சுதர்ஷன் சக்ரா நோட் பண்ணிக்கோங்க. மாதாஜி விஜயகுமாரி மாதாஜிக்கு என்ன கொடுத்துருக்கீங்க மாதாஜி? ஓகே, நான் வந்து டக்குன்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் 1 நான் பாத்துக்கிறேன். 1. ரெண்டாவது வந்து யாரு? ரெண்டாவது யாரு? நம்பர் 2 அதான் நீங்க சொல்லிட்டீங்க. ஆமா, நீங்க எல்லாருமே நோட் பண்ணுங்க. நாளைக்கு வந்து கேட்க கூடாது. மூணாவது பேர் யார்? நம்பர் 3 சொல்லுங்க. விஜயகுமாரி. அம்ரல்லா குடை. எஸ் மாதாஜி. நாலாவது யாரு? புஷ்ப மாதாஜி. ஒரு கால்ல இருந்து நேத்து பேசிட்டு இருந்தீங்க, ஒரு லைன் போகும் ஃபுல்லா, ஒரு மெலிச லைன், ரைட்? ஒரு கர்வ் மாதிரி போகும். அதுதான் நீங்க. என்ன மாதாஜி எங்க இருக்குன்னு தெரியல. இதுல இல்லவே இல்லை. இந்த பாதம் வந்து கிருஷ்ணர் பாதமே இல்லை. என்ன போகும்னு சொல்றீங்க மாதாஜி? எனக்கு புரியல. ஒரு லைன் மாதிரி ஒண்ணு போகும். என்ன லைன் சொல்லுங்க. ரேகையா மாதாஜி? ரேகையா? கர்வ்னு சொல்லுவாங்க, அது பேரு. என்ன மாதாஜி? கர்வ் ஒரு லைன் மாதிரி போகும் மேல இருந்து கிருஷ்ணர் பாதம். செடி மாதாஜி, செடி. அது செடியோ கொடியோ லைனோ, அந்த லைன் தான் நாங்க சொல்றது. அந்த லைன் அதுதான் நீங்க சொல்ல போறீங்க, சரிங்களா? திலகவதி மாதாஜி, அங்க 2 இது அனுப்பியிருக்கேன் பாருங்க, யூடியூப் இது. ஓகே, நெக்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்குதான் 4:45 வரீங்க. எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. 15 நிமிஷம் வந்து அஞ்சாவது நம்பர் 5 யாரு? என்னன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன். இல்ல அதெல்லாம் இல்ல, ஃபர்ஸ்ட் 5ன்னு சொல்லணும், அப்புறமா தான் நான் சொல்றேன். சரி மாதாஜி, கொஞ்சம் ஈஸியா கொடுங்க எனக்கு. லோட்டஸ். ஓகே, புஷ்ப மாதாஜி. 6 யாரு? நான் புஷ்ப மாதாஜி. ஃபிளாக். புஷ்பம் லோட்டஸ். ஓகேயா? புஷ்ப தாமரை பூ மாதாஜி. ஓகே, 6 யாரு? 6 பண்ண போறீங்க மாதாஜி? ஆர் விஜயகுமாரி பண்றேன். வெரி குட். 6 விஜயகுமாரி பர்ஃபெக்ட்டா மேட்ச் ஆகுது. ஃபிளாக். ஆர் விஜயகுமாரிக்கு என்ன ஃபிளாக்? ஒரு ஃபிளாக் தாங்க. தேசிய கொடியை பத்தியா பேசுவோம். கிருஷ்ணர் காலை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஓகே. 7வது. நான் ஊருக்கு போறேன் மாதாஜி. சரி, ஊருக்கு போகாதவங்க சொல்லுங்க. நான் சேரல. நோ ப்ராப்ளம். ஊருக்கு போகாதவங்க மாதாஜி இந்த 7 பேரும் முடிச்ச விட்டு அப்புறம் மேல கொடுங்க. உஷா மாதாஜி இங்க இருக்கீங்களா? நான் லோட்டஸ் எடுத்துக்கிட்டேன் மாதாஜி. நீங்க யாருங்க? நான் புஷ்பம் மாதாஜி. புஷ்ப மாதாஜி. உஷா மாதாஜி இருக்காங்களான்னு? இருக்கு. நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க நாளைக்கு. பார்லிகான் ஃபர்ஸ்ட் எடுத்தோனே. எடுத்துக்கலாம்ல. வில்லெல்லாம் இல்ல கிருஷ்ணர் கால்ல. நீங்க இஷ்டத்துக்கு அப்புறம் வந்து வஜ்ராயுதம் அவர் சொன்னது இருந்துச்சு. வஜ்ராயுதம் ஒரு செகண்ட் இருக்கு, இன்னும் வரல. 7வது வந்து எலிஃபென்ட்டோட பாதம். எலிஃபென்ட் கோல்டன் வந்து 7வது. யார் எடுக்கிறீங்க? பேர் சொல்லுங்க. யாருங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாராயண் கிருஷ்ணா. நானு. ஓகே, 8வது வந்து வஜ்ராயுதம். யானை பாதம் வந்து நான் எடுக்கிறேன் மாதாஜி. எடுத்துக்கோங்க. அப்புறம் வஜ்ராயுதம். அதாவது 8. அப்புறம் வந்து நம்ம கோலமானு போடுவோம். ஆக்டோகன் இங்கிலீஷ்ல ஒரு டிசைன் மாதிரி, ஒரு ஸ்டார் மாதிரி 8 ஓரங்கள் இருக்கும். அது ஒருத்தங்க. யார் எடுக்க போறீங்க? நான் எடுத்துக்கிறேன். நானா? உங்க பேர் என்னங்க? லலிதா. தேங்க்யூ லலிதா கண்ணன் மாதாஜி. 10வது ஸ்வஸ்திக். அது என்ன சொல்லுவா? கோலமா? இல்ல, ஆக்டகன் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. 10வது வந்து ஸ்வஸ்திக். ஸ்வஸ்திக் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். அது 10வது. யார் எடுக்கிறீங்க 10வது? யாருமே எடுக்கலையா 10வது? பாருங்க, நான் சான்ஸ் கொடுத்தா குடுக்கலான்றீங்க. கொடுத்தா யாருமே எடுக்க மாட்டேங்கிறீங்க. மாதாஜி அதை வச்சு சுத்தமா ஒண்ணுமே நாலேஜ் இல்ல. எப்படி மாதாஜி? அதுதான் மாதாஜி, இதெல்லாம் எப்படி பார்த்து கலெக்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியாது மாதாஜி. இதுல ஆப்ஷன்ஸே தெரியாது. அது என்ன பண்ணுறது? நீங்க 4 பேர்கிட்ட பேச ஆரம்பிங்க. இதுக்கு அர்த்தம் என்ன? மாதாஜி, எனக்கு வந்து இந்த மொபைல் ஆப்ஷன் என்ன எப்படி செய்யணும்னே தெரியாது. சங்கு மாதாஜி, சங்கு.
சங்கு மாதாஜி ஸ்வஸ்திக். அடுத்த கால் ஃபர்ஸ்ட் ஒரு கால் முடிக்கலாம். ஸ்வஸ்திக் ஒருத்தர் எடுக்கணும். அமிர்த மாதாஜி ஸ்வஸ்திக் ஒருத்தங்க எடுங்க. யார் எடுக்கிறீங்க? அமிர்த மாதாஜி. அமிர்த மாதாஜி, வெரி குட், தேங்க் யூ. அப்புறம் பிளாக்பெர்ரி ஃப்ரூட். பிளாக்பெர்ரி என்ற ஒரு பழம் இருக்கு இல்லையா, நம்ம என்ன சொல்லுவோம் பிளாக்பெர்ரி? நவாப்பழம். நவாப்பழம் அந்த பழம் அவர் கால்ல இருக்கு. 11. இந்த 11 யார் எடுக்கிறீங்க? ஓகே, ஃபர்ஸ்ட் இதுதான் ரைட் ஃபுட். இது வந்து ஈவினிங் நீங்க ஒரு தடவை வந்து 4:45 வரீங்கல்ல, டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. 5 மணிக்கு நான் வரேன். இப்ப வந்து இதெல்லாம் முடிச்சிட்டு எனக்கு வந்து நீங்க வந்து ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. நம்ம கிருஷ்ணா புக்ல என்ன சாப்டர் படிக்கணும்ன்ற சாப்டர் நம்பர் எனக்கு யாராவது பண்ணீங்களா? 16 மாதாஜி. 16 தான் முடிக்க போறது. 16னா 16ஆ? ஆமா மாதாஜி. காளியனை பணிய வைத்தல். காளியனை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? பண்ணலையா? இல்ல இப்ப பண்ணிட்டாங்க, ஆனா முடிக்கல. கொஞ்சோண்டு இருக்குது அதுல பாக்கி பேலன்ஸ். எங்க இருக்கு மாதாஜி? இது மாதாஜி இந்த சிம்பல் எல்லாம் நாளைக்கு தான் எக்ஸ்பிளைன் பண்ணணுமா காத்தால? ஆமாங்க. இது மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆமா, வலது கால் நாளைக்கு காத்தால பாகவத கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணணுமா மாதாஜி? எஸ், ஆமா. ஓகே, தேங்க் யூ மாதாஜி. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. லெஃப்ட்லக்கா முதல்ல கொடுத்தது எல்லாம் இல்ல, ஃபர்ஸ்ட் ரைட் லெஃப்ட்க்கு அப்புறம் வரலாம். ரைட்டா? ரைட். கொஞ்சம் ஒரு தடவை சொல்றீங்களா எல்லாம் ஐடியா? தொடர்ந்து சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி இது லெஃப்ட் கம்ப்ளீட்டா எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ரைட்ட காட்டுங்க. ரைட் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் லெஃப்ட் சொல்லவே இல்லை இன்னும். அல்ல, அத கோர்வையா ஒரு தடவை சொல்லுங்க மாதாஜி. என்ன? ஓகே, எல்லாரும் யாராவது ஒருத்தர் நோட் பண்ணிக்கோங்க. ஒன்னு வந்து பார்லி கார்ன். மாதாஜி பார்லி கார்ன். பார்லி கார்ன் அதான் உஷா மாதாஜி எடுக்க போறாங்க. ரெண்டாவது டிஸ்க் சங்கு சக்கரம். சங்கு சுதர்ஷன் சக்கரா. சங்கு இல்ல, சாரி, சுதர்ஷன் சக்கரா ரெண்டாவது. ஓகே ஓகே. 3 கொடை. 4 அந்த லைன். என்னது? நாலாவது லைன். அந்த கொடின்னு சொன்னீங்களே, ஒரு லைன் மாதிரி ஒண்ணு. கேவ். கரெக்ட். 5 லோட்டஸ். மது லோட்டஸ் தாமரை. லோட்டஸ். 6 கொடி. ஃபிளாக் கொடி. 7 யானையின் பாதம். யானை பாதம். 8 வஜ்ராயுதம். 9 அந்த 8 ஓரங்கள் உள்ள சிம்பல். பர்ஃபெக்ட். 8 ஓரங்கள், ஆக்டகன். 8 ஓரங்கள். 9 ஸ்வஸ்திக். என்னம்மா? என்ன மாதாஜி? ஸ்வஸ்திக். கேக்கல சரியா. ஸ்வஸ்திகா. ஆமா மாதாஜி. திலகவதி மாதாஜி, நான் இப்போ ஒன்னு ஷேர் பண்ணிருக்கேன் பாருங்க. திலகவதி மாதாஜி, நான் இப்போ ஒன்னு அந்த குரூப்ல போட்டிருக்கேன். AL2ல பாருங்க, அதுல கரெக்டா இருக்கு அந்த ரைட் லெக்கு. ஓகே மாதாஜி. 11 இருக்கு பாருங்க, ஷேர் பண்ணிருக்கேன். 10 இருக்கா ரைட்ல? ரைட் கால்ல only 10. 10 நாவல் பழம். 10 நாவல் பழம். இன்னொன்னு நான் சரியா நோட் பண்ணல. 11 என்ன மாதாஜி? 11 சொல்லுங்க மாதாஜி. ராதிகா மாதாஜி, அந்த பழம் அது பேர் என்ன சொல்வீங்க? நாவல் பழம். இல்ல 10 வந்து ஸ்வஸ்திக். போட்டோ என்கிட்ட ஒரு போட்டோ கட்சிருக்கீங்க. ஒரு செகண்ட். போட்டோ வந்துச்சு. ஐயோ, போட்டோ சரியா வரலங்க. வந்துச்சு. ரொம்ப பர்ஃபெக்ட்டா வர மாட்டேங்குது. பட் க்ளோசஸ்ட் வச்சிருக்கேன். கரெக்ட் போட்டோ இருந்தா நான் அனுப்புறேன். இப்போதைக்கு நான் ஷேர் பண்றேன். இதுதான் பர்ஃபெக்ட். யார் அனுப்பிச்சீங்க? மாதாஜி, இது பர்ஃபெக்ட் போட்டோ. இந்த போட்டோ எல்லாருக்கும் அனுப்பிச்சுடுங்க. பர்ஃபெக்ட் போட்டோங்க, யார் அனுப்பிச்சாலும். மாதாஜி இதுல பார்லிகான் எது மாதாஜி? இது மேல இருக்காங்க. நம்ம கட்ட விரல் சொல்வீங்களா? என்ன சொல்வீங்க அந்த விரல? கட்ட விரல். கால்ல இருக்கிற விரலும் கட்ட விரல் தானா? கையும் கட்ட விரல்? நிஜமா சொல்றீங்களா? ரெண்டுமே கட்ட விரல் தான். ஆமா, ரெண்டுமே கட்ட விரல் தான். எப்படி தெரியும் கையா காலானி?
கால் கட்ட விரல், கால் கட்டை விரல், கை கட்டை விரல் சொல்லுவோம். மாதாஜி கை கட்டை விரல்னா தனியா இருக்கும் மாதாஜி, கால் கட்டை விரல் சேர்ந்து இருக்கும் மாதாஜி. கால்ல கட்ட விரலுக்கு மட்டும் தான் பேரு, மத்த விரலுக்குலாம் பேரு இல்ல மாதாஜி. கை வந்து மாதாஜி இங்க அங்குசம், அங்குசம் இருக்கே, அங்குசம் பெருவிரல் அப்படின்னு சொல்லுவோம். பெருவிரல் அங்குசம் அந்த சாரி எலிஃபென்ட்டோட பாதம் இல்ல, அங்குசம். அங்குசம் அந்த என்ன சொல்றீங்க, யானையோட தாடு, யானையை குத்துவோமே, பேர் என்ன சொல்றீங்க? அங்குசம். அங்குசம் பாதம் சொல்றாங்க, அது அங்குசம். நீங்க யானை பாதம்னு சொன்னீங்க. பாதம் இல்ல, அதுதான் அங்குசம் தான் பாலம். சாரி தப்பு நான் சொன்னது. அங்குசம் இந்த கோலம் மாதிரி ஒண்ணு இருக்கு, அது என்ன மாதாஜி? எங்கம்மா கோலம்? நடுவுல அந்த ஒரு சதுரம், அந்த சதுரத்துக்குள்ள இன்னொரு அதுதான் சொன்னேன், அதுதான் சொன்ன கோலம் மாதிரி இருக்கிறது ஆக்டகன். 8 ஓரங்கள் கொண்ட 8 மூலை, கோணங்கள் கொண்ட. இப்போ எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். யாரெல்லாம் பிரசன்ட் பண்றீங்களோ நாளைக்கு பண்ணுங்க. பட் இந்த காலை வச்சு ஒரு பிரசன்டேஷன் யார் எனக்கு பண்ணி கொடுக்க போறீங்க? எடுத்து இந்த காலை போடுங்க, அவ்வளவுதான். மாதாஜி இதுல பார்லிகான் எது மாதாஜி? இதோ அந்த கட்ட விரல் கீழே இருக்கு பாருங்க, விரல் மாதிரியே அரிசி மாதிரி. சரிங்க. இந்த லைன் ஒன்னு வருது, அதான் வந்து 4வது இல்லையா? லைன் அதான் 1வது. இந்த பாதத்தை வச்சு ஒரு பிரசன்டேஷன் பண்ணுங்க. யாராவது பண்றீங்களா? பண்ணலாம்னு ஐடியாவது இருக்கா? தனித்தனியா முடிஞ்ச விட்டு சேர்த்து பண்ணி முடிஞ்ச பிறகு சேர்த்து வச்சு பட் நோட் பண்ணிக்கோங்க, யார் பண்ண போறீங்கன்னு வச்சு பேர் சொன்னீங்கன்னா அவங்க நோட் பண்ணுவாங்க எக்ஸ்ட்ராவா. யார் பண்ண போறீங்க? இந்த சொன்ன நேம்ஸ் எல்லாம் ஒருத்தர் நோட் பண்ணிடணும் தாங்க வச்சுக்கோங்களேன். பார்லில இருந்து நானு அத கேக்கல, நான் பிரசன்டேஷன் யார் பண்ண போறீங்க? அவங்க பேஜ் ஒண்டி பண்றீங்களா? அவங்க பேஜ் பிரசன்டேஷன் பண்ணா கூட எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சேர்த்து வச்சுக்கலாம் ஒரு பேஜா. எல்லாத்தையும் சேர்த்து யாராவது ஒருத்தங்க சேர்த்து எனக்கு ஆட் பண்ணி கொடுத்துருங்க கடைசியில. மிக்க நன்றி. இப்ப ஓடாதீங்க. எனக்கு வந்து தெரிய வேண்டியது என்ன, அர்ச்சனம். யாருங்க அர்ச்சனம்? நான் ஏதாவது அவுட் ஆஃப் சிலபஸ் கொஸ்டின் கேட்டேனாங்க? பூஜை பண்றதான மாதாஜி? மாதாஜி எனக்கு சுக்ரீவனா அரசரோட பேர் தெரியல. நீங்க என்ன அரசர் சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியல. ராவணன் ராமாயணத்துல தானே மாதாஜி கேக்குறீங்க? ஆமா, ராவணன் தானே மாதாஜி? ராவணன் வந்து ஃப்ராட். சுக்ரீவனா அர்ச்சனை பூஜை பண்றது. பரதன் கூட பூஜை பண்ணார் பாதைய. வரீங்களா நாளைக்கு? இல்ல நாளைக்கு எல்லாமே, ஏன்னா அர்ச்சனோட இது வந்து எல்லாமே நம்ம பண்றோம் இல்லையா? ஆர்த்தி, நைவேத்தியம், அப்புறம் அபிஷேகங்கள், அப்புறம் நம்ம சாமியெல்லாம் கும்பிடுறோம் இல்லையா? அதாவது பர்த்டே என்ன சொல்லுங்க, ஜென்மாஷ்டமி, எல்லாமே இப்போ ராமநவமி வருது. எல்லாமே இதுல யார் ரொம்ப அர்ச்சனை பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு வாங்க. விபீஷணன் ஆல்சோ குட் எக்ஸாம்பிள் அர்ச்சனத்துக்கு. பட் எனக்கு கூட தெரியாது ராமாயணத்துல யார் அர்ச்சனை. சுக்ரீவன் சுக்ரீவர் வந்து ஸ்நேகத்துக்கு போறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்ல வருவார் அவர். சுக்ரீவர் பரதன் மாதாஜி. பரதன் வந்து பாதுகைய வச்சு பூஜை பண்றாரு இல்லையா? ராமர் அங்க இருக்காரு, அவருடைய அர்ச்சனம் அவர் அததானே வச்சு ராமராட்டவே நினைச்சிட்டு இருக்காரு. அதனால அவர் தான் அர்ச்சனம் பண்றது. அப்பனா நம்ம பாத சேவனையிலே அர்ச்சனத்தை கவர் பண்ணுவோம். யாராவது வெறும் அர்ச்சனை பண்ணாரான்னு? சீதா ஸ்மரணம் அர்ச்சனமே இல்ல. அவ பூஜை பண்றதுக்கு சான்ஸே இல்ல. குளிக்க கூட இல்ல. ராஜபிருத் மாதாஜி, ராஜபிருத் நவ இதுல வரும். ராஜபிருத்தா? அவர் யாருங்க? ராஜபிருத் அவ்வளவுதான் தெரியும் எனக்கு. சரி, அப்ப அவரோட கதை சொல்லுங்க, எங்களுக்கு தெரியாது. பிருது மகாராஜாவா?
ராஜபிரத் வந்து பூஜை பண்ணுவாரு. அந்த இதுல பக்தி சேவையில வரும். நவ பக்தி சேவையில வந்து ஃபர்ஸ்ட் வந்து இவர் ராமாயணத்துல கேக்குறாங்க மாதாஜி. ராமாயணத்துல கேக்குறாங்க. ராமாயணத்திலயா? இது எப்படி இருக்குன்னா விடிய விடிய ராமாயணம் சீதைக்கு ராமாயணத்துல. ஏன்னா நாங்க 5 நாள ராமாயணத்தை தான் ஓட்டிருக்கோம். ஆனா செக் பண்ணிட்டு வாங்க, யாராவது செக் பண்ணா நாளைக்கு அர்ச்சனை வந்தனம் யாரு? வந்தனம் வணங்குதல் தானே. விபீஷணன். ஓகே விபீஷணன். ஏன்னா எனக்கு அதான் சொல்றேன், எனக்கு இந்த 2 ஒண்டி நீங்க செக் பண்ணிட்டு வாங்க. அந்த 2 கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த கதையை நீங்க கேட்டுட்டு வாங்க. அதான் சொன்னீங்களா, அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஸ்டக் ஆயிட்டோம்ல, நம்ம எங்க மாட்டிருக்கோம்? அர்ச்சனம் வந்தனம். அர்ச்சனம் அண்ட் வந்தனம் வேணும். தாசியம் யாரு? தாசியம் கதை ஆரம்பிச்சாங்க. ஆஞ்சநேயர் தான். மிஸ்ஸே பண்ண மாட்டீங்க. சரி, யாராவது ஆஞ்சநேயர் கதை ஆரம்பிங்கப்பா. இது வரைக்கும் சொல்லாதவங்க யாராவது ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு தயவுசெய்து சொல்லிடுங்க. கையை ரைஸ் பண்ணுங்க, வீடியோ ஆன் பண்ணுங்க. மேக்கப் போட்டீங்களா? மேக்கப் போடலையா? நிறைய கை உயர்த்து இருக்கே. எப்படி நான் எல்லா கையை இறக்குறது? என்னால முடியாதா? யார் சொல்ல போறீங்க கதை? கேள்வி கேளுங்க. கேள்வியா? கதை சொல்ல போறீங்க ஆஞ்சநேயர் பத்திங்க? ஆஞ்சநேயரும் ராமரும் எப்படி சந்தித்தாங்க அதுல இருந்து ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஜயநாராயணி மாதாஜி சொல்லட்டுமா? எஸ், விஜயநாராயணி மாதாஜி தான் சொல்ல போறீங்க. ஏன்னா வேற சொல்ல விரும்பல. நான் சொல்றேன் மாதாஜி. நானா யார் பேர் சொல்லணும்? மல்லிகா. இது வரைக்கும் யார் சொல்லல? விஜயநாராயணி 2 பேருமே சொல்லலாம். சோ நான் ஃபர்ஸ்ட் வந்து உங்களை சொல்ல சொல்லுங்க மாதாஜி. அவங்கள சொல்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ யாரா ஸ்டார்ட் பண்றீங்களோ அவங்க தான் சொல்லுவாங்க. எஸ், விஜயநாராயணி மாதாஜி 2 பேரும் மோரலஸ் ஒரே டைம்ல பிளான் போட்டு பண்றீங்களா? சரி, மல்லிகா மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்புறமா விஜயநாராயணி மாதாஜி பண்ணுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ராமர் வந்து முதல்ல வந்து ஆஞ்சநேயரை வந்து எங்க சந்திக்கிறாருன்னா கிஷ்கிந்தையில சந்திக்கிறாரு. அவர் வந்து சீதையை வந்து ராவணன் கொண்டு போன பிற்பாடு அவங்களுக்கு வந்து சீதையை வந்து மீட்டுக்கிட்டு வர்றதுக்கான வழி வந்து உதவிக்காக சுக்ரீவனை போய் நாடுறாங்க. அங்க இலங்கைக்கு போயிட்டாங்கிறது ஜடாயு மூலமா தெரிஞ்சிருது. அதுக்கு பிற்பாடு இலங்கை வந்து கடலை தாண்டி அந்தாண்ட போகணும் போது அதுக்கான வழி என்னன்னு யோசிக்கும் போது சுக்ரீவன் வாலி அவங்கெல்லாம் அண்ணன் தம்பியா அந்த கிஷ்கிந்தையில இருக்கிறாங்க. அங்க போய் வாலி வந்து சுக்ரீவனை வந்து ரொம்ப இது பண்றாரு, வீழ்த்திட்டு அவரோட அரசாட்சி அவரோட மனைவி எல்லாத்தையும் அபகரிச்சு வச்சுக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு வாலிய வதம் பண்ணி சுக்ரீவன் அரசாட்சியில வச்சு அவரோட மனைவியை மீட்டு கொடுக்குறாரு. அப்ப வந்து சுக்ரீவனோட மந்திரியா இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து ராமரை வந்து சந்திக்கிறாரு. அப்போல இருந்து கடைசியா ராமாயணம் முடிகிற வரையிலும் அவர் வந்து ராமருக்கு வந்து தொண்டு செய்ய ஆரம்பிச்சிருந்தாரு. எப்படின்னா சேவகனா வந்து அவர் வந்து எள்ளுன்னா என்னங்கிற மாதிரி அந்த அளவுக்கு அவர் வந்து அவர் வந்து நினைக்கிறதையே வந்து அவர் செய்யக்கூடிய ஒரு திறமையுடையவர். அதனால அவரை தான் வந்து தூது அனுப்புறாரு. ராமர் வந்து இதுக்கு இலங்கைக்கு வந்து தூது அனுப்புறாரு. இலங்கையை தாண்டி செல்லக்கூடிய வலிமையும் வல்லமையும் அந்த ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் இருக்குது. அவர் வந்து வாயு புத்திரன். அதனால அவரால் பறக்கிற திறமையும் மற்ற திறமைகள் எல்லாமே அவர்கிட்ட இருக்கிறதுனால அவர் வந்து கடலை தாண்டி அவரோட வலிமை வந்து அவருக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் அதை மற்றவங்க எல்லாம் எடுத்து சொல்றாங்க, வந்து உனக்கு திறமை இருக்கு, நீ கடலை தாண்டி அந்தாண்ட போக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து அந்த இலங்கையை வந்து தன்னோட வலிமையால பறந்து அந்தாண்ட வந்து வழியில வர்ற அரக்கிகள் நிறைய அவருக்கு வந்து சோதனைகள்லாம் வருது. அதையெல்லாம் ஜெயிச்சுட்டு இலங்கையில போய் இறங்கி சீதையை தேட ஆரம்பிக்கிறாரு. அங்க ஃபுல்லா வெறும் அரக்கிகள் அரக்கர்கள் எல்லாரும் சூழ்ந்துருக்குறாங்க. இதுல வந்து
சீதையை வந்து இரவு நேரத்துல எல்லாம் தேடி வந்து அசோகவனத்துல அவர் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சு எப்படின்னா அங்க வந்து எல்லாரும் அரக்கிகளும் தூங்குற வரையில் காத்திருந்து அதுக்கு பிற்பாடு சீதையை கண்டுபிடிச்சு சீதைகிட்ட போய் இறங்குறாரு. அவரு சீதையை வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா பயந்துடுறாங்க. இது வந்து அரக்கரோட இன்னொரு உருவம், நம்மளை ஏதோ பண்ண வந்திருக்காங்க அப்படின்னுட்டு. அப்போ வந்து இவர் ராமநாமத்தை உச்சரிக்கிறாரு. ராமநாமத்தை கேட்டோன்னா சீதைக்கு வந்து சந்தோஷம் வந்துடுது. சரி, நம்ம இந்த பகவான் நம்மளோட ராமர் தான் அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் வந்து இது அவங்க இவருக்கு வந்து கொண்டு போன அந்த இதை கொடுக்குறாரு, கனையாழியை கொடுக்குறாரு. கனையாழியை கொடுத்தோன்னா சீதை வந்து உணர்ச்சி வசப்பட்டு அனுமனுக்கு வந்து ரொம்ப நன்றி எல்லாம் சொல்றாங்க. தன்னோட பகவான் ராமர்கிட்ட வந்து வந்த பொருளை பார்த்து கண்ணில் ஒட்டிக்கிறாங்க. அதுக்கு பிற்பாடு திரும்பவும் அவங்க ஒரு சூடாமணியை ஏதோ ஒரு பொருளை வந்து திருப்பி கொடுக்குறாங்க. இதை கொண்டு போய் ராமர்கிட்ட கொடுங்க அப்படின்னு, என்னை சந்திச்சதுக்கு அடையாளமா கொடுக்க சொல்லி அவருக்கு ஒரு பொருளை கொடுக்குறாங்க. அதை எடுத்துக்கிட்டு அவர் வந்து நேரா வந்து ராமரை சந்திக்க வரல. அதுக்கு முன்னாடி ராவணனுக்கு வந்து ஒரு பாடம் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா தான் வந்திருக்கிறோம்ல, அதை வந்து அவருக்கு உணர்த்தணும். வந்து ராமர் வந்து பின்னாடி வந்து உனக்கு வந்து மீட்டுக்கிட்டு வர்றதுக்கு, சீதையை மீட்டுக்கிட்டு வர்றதுக்கு இங்க வருவாரு அப்படிங்கறது ராவணனுக்கு தெரியப்படுத்தணும். அப்படிங்கிற காரணத்தினால அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, இது இல்ல அந்த அசோகவனத்தை எரிக்கிறாரு. அந்த சீதை இருக்கிற இடத்த தவிர மற்ற இடம்லாம் தீப்பற்றி எரியுது. அப்போ வந்து லங்கை வாசிகள்லாம் அவரை பார்த்துட்டு யாரோ புதுசா ஒருத்தன் வந்திருக்கான், அவனை பிடிச்சிட்டு போவோம், அது ஒரு குரங்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சிட்டு போயிடறாங்க. இவர் வேணும்னு தான் கட்டுப்பட்டு போறாரு. அங்க போனோன்னா இவரு ராவணனோட சபையில கொண்டு நிறுத்துறாங்க. அவர் வந்து ராவணன் யாரு நீ குரங்கு அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து ராவணன் வந்து பெரிய சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கான், இவருக்கு உட்கார்றதுக்கு ஒரு ஆசனம் கூட கொடுக்காம வச்சிருக்கிறான். அதே மாதிரி இருக்கும்போது நான் வந்து ராமதூதன், எனக்கு வந்து மரியாதை கொடு அப்படின்னு அவன் பேசுறாரு. அவன் ஒண்ணுமே அலட்சியப்படுத்துறான். தன்னோட வாழையே நீட்டி, தன்னோட வாழை பெருசா நீட்டி அதை வந்து சத்திரம் போல சுத்தி அதை ஒரு சிம்மாசனம் ஆக்கி ராவணனோட உயர்ந்த ஆசனத்துல அவர் உட்கார்றாரு. உட்கார்ந்துட்டு ராமர் வந்து தன்னோட மனைவியான சீதையை வந்து மீட்டுட்டு போகணும், நீ ஏன் வந்து ஒழுங்குமுறையா அவர்கிட்ட ஒப்படைக்குது, அப்படி இல்லைன்னா அவர் வந்து உன்னை போரிட்டு வென்று தன்னோட மனைவியை மீட்டுட்டு போவாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அவன் வந்து அதை அலட்சியப்படுத்துறான், ரொம்பவும் அலட்சியப்படுத்துறான். அதனால லட்சியப்படுத்துறதோட இல்லை, இவனோட வாழில் தீய வச்சு இவனை விரட்டி விடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே ராட்சசர்களுக்கெல்லாம் இயற்கையாவே உள்ள குணப்படி அவரோட வாழில் தீய வச்சு மூட்டி விடுறாங்க. ஆனா அவர் என்ன செய்யறாரு, அந்த வாழை வச்சு அந்த இலங்காய்புரியையே எரிக்கிறாரு. ஆனா நல்லவங்க வாழற எந்த பகுதியுமே அதுல எரியல. யாராரு அரக்கக்குணம் உடையவங்களோ அவங்க இருக்கிற பாகம்லாம் தீப்பற்றி எரியுது. எரிய வச்சுட்டு அவர் வந்து திரும்பி ராமன்கிட்ட வந்து திரும்பவும் கடலை தாண்டி ராமன்கிட்ட வந்து முதல் வார்த்தை என்ன சொல்றாருன்னா, கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து வளவலன்னு கதையெல்லாம் சொல்லாம என்ன விஷயமோ அவர் ராமர் எதை எதிர்பார்க்கிறாரோ அதை வந்து அவர் சொல்லி அவர் மனசை வந்து ரொம்ப அமைதிப்படுத்துறாரு. அதை கேட்டோம்னா ராமருக்கு வந்து கண்ணுல இருந்து தண்ணியா வழியுது. தன்னோட மனைவி வந்து அங்க தனியா கஷ்டப்படுறத நினைச்சு அவர் வந்து இது பண்றாரு. சரி, இதுக்கான இன்னுமா அடுத்தது வந்து இதை வந்து நம்ம வந்து அடுத்தது படையை திரட்டிக்கிட்டு நம்ம அங்க போகணும் அப்படிங்கும் போதுதான் அடுத்த முயற்சியா வந்து சேது பந்தனம், அந்த இதுக்கு ராமேஸ்வரத்துல பாலம் கட்டுறாங்க. அதுக்கு வந்து நிறைய அந்த மிதக்கக்கூடிய அந்த கல்லெல்லாம் போட்டு எல்லா வானரங்களும் சேர்ந்து அந்த சேது பந்தனம் கட்டி போய் அதை இது பண்றாங்க. இதுக்கு வந்து இவர் தான் தலைமை தாங்குறார், சுக்ரீவனும் அவரோட மந்திரியான ஆஞ்சநேயரும். இவர் வந்து சொல்லின் செல்வன் அப்படின்னு பேரு. ஏன்னா சொல்ல காட்டிலும் அவர் சொல்றத உடனே செய்யக்கூடிய தன்மை, ஒரு என்ன சொல்றாரோ ராமர் என்ன நினைக்கிறாரோ அது அப்படியே செய்யக்கூடிய ஒரு இது இருக்கு. அவருக்கு வந்து ராமரை வந்து அன்னைக்கு பார்த்ததுல இருந்து தன்னோட மனசுல அவர் வந்து நிலைநிறுத்திடுறாரு. தன்னோட கடவுளே அவரு தான் அப்படிங்கிற வரையிலும் அவர் வந்து
வேலை பார்க்கறது என்னமோ சுக்ரீவனுக்கு, ஆனா சேவை செய்யறது ஃபுல்லா வந்து ராமருக்கு. அந்த மாதிரி அவர் வந்து தாசியத்துல வந்து சிறப்பா இருக்கிறாரு. தன்னோட நெஞ்சத்திலேயே அவரை இருக்கியிருக்கிறாரு. பின்னாடியும் லக்ஷ்மணன் வந்து இந்திரஜித்தால அடிபட்டு மயக்கமாயிடுறாங்க. 2 பேருமே, ராமர் லக்ஷ்மணன் 2 பேருமே இந்திரஜித்தால அடிபட்டு மயக்கமாயிடுறாங்க. அதுல லக்ஷ்மணன் வந்து மூர்த்தி அடைஞ்சிடலாம். அப்போ வந்து அதுக்கு வந்து சஞ்சீவி மூலிகை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு வந்து ராமர் சொல்லும்போது, அவருக்கு அதுவும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வரணும். ஆனா அந்த நேரத்துக்குள்ள வரணும்னா அவருக்கு மூலிகை எதுன்னு கண்டுபிடிக்க தெரியல. அதனால அவர் அந்த சஞ்சீவி மலையையே தூக்கிக்கிட்டு வராரு. அந்த அளவுக்கு அவர் பலசாலி. அந்த அளவுக்கு வந்து சீக்கிரம் வரணுங்கிற அந்த ஒரு உறுதி எல்லாமா சேர்ந்து அவருக்கு மலையை கொண்டு வந்து அதுல இருக்க மூலிகை எதுன்னு அவருக்கு தெரிஞ்சு ராமருக்கு தெரியும். அதை எடுத்து லக்ஷ்மணனை காப்பாத்துறாங்க. பிற்பாடும் வந்து ராமலக்ஷ்மணர் வந்து தன்னோட தோல்ல தூக்கிட்டு 2 பக்கமும் 2 தோல்லையும் 2 பேரையும் சுமந்துக்கிட்டு வந்து விடுறாரு. அயோத்தியில கொண்டாந்து விடுறாரு. அது மாதிரி அவரு வந்து என்ன செய்யறாருன்னா, தன்னோட நெஞ்சத்தை வந்து கலந்து காட்டினா அதுல ராமர் சீதை தான் அதுல வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி தன்னோட நெஞ்சத்துல வந்து ராமர் எப்போதும் நிலைநிறுத்தி அவருக்கு வாழ்நாள் ஃபுல்லா அவர் வந்து சிரஞ்சீவியா இருக்காரு. அந்த சிரஞ்சீவியா இருந்தாலும் இன்னமும் இருக்கிறாரு. அவர் வந்து தாசியத்துல சிறந்தவர். இதான் மாதாஜி எனக்கு இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். தேங்க்யூ சோ மச். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் ஆஞ்சநேயர் வருவார். ஆமா, கரெக்ட் மாதாஜி. வெரி வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஆனா விஜய் நாராயணி மாதாஜி நாளைக்கு மறுபடியும் இதே கதை நீங்க சொல்ல போறீங்க. கொஞ்சம் நீங்க ஆட் பண்ணி மாடிஃபை பண்ணி ஏதாவது சொன்னா சொல்லுங்க. ஓகேயா? ஓகே மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச் சொல்லறதுக்கு எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. சோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு மறுபடியும் நம்ம நீங்க 4:45க்கு சந்திப்பீங்க. நான் 5 o'clock என்ட்ரி கொடுக்குறேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பிரேமா சுந்தரராஜன் மாதாஜி காணோம். அவங்கள ஒரு நாளைக்கு காட்டுறோம்னு சொல்லுங்க. பிரேமா சுந்தரராஜன் அவங்க வரதே இல்ல. இன்னைக்கு உங்ககிட்ட பின் பண்றேன் நாங்க. தாரணீஸ்வரி மாதாஜி சொன்னாங்களா ஏதாவது? எனக்கு இன்னைக்குதான் மார்னிங் மெசேஜ் இப்பதான் அதான் பாத்துட்டு இருந்தேன். அவங்க கரெக்டா மெசேஜ் பண்ணிருக்காங்க. நேத்து நைட்டா மார்னிங்கான்னு தெரியல, அதை நான் செக் பண்றேன். பட் இப்பதான் பார்த்தேன் இந்த மாதிரி கிருஷ்ணா புக்கு. பட் எனக்கு வந்து ஆல்ரெடி 3 வாரம். ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் பண்றேன்.